ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து போட் பேஸ்ஹெட் 100 ஹெட்ஃபோன்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இது வந்து நான் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நான் ஆர்டர் பண்ணும்போது இதோட ப்ரைஸ் வந்து $299. இப்போ இதோட ப்ரைஸ் வந்து $399 போட்டிருக்காங்க. நீங்களும் வந்து ஆஃபர் டைமில் ஆர்டர் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கம்மியாகும். இதுக்கு முன்னாடி நான் ஆர்டர் பண்ணியிருந்த ட்ரைபாட் கிளிப்ஸ் வந்து அந்த பாக்ஸும் உள்ளே இருந்த ட்ரைபாட் கிளிப்புமே வந்து கொஞ்சம் டேமேஜாக இருந்தது. ஆனால் இந்த ஹெட்ஃபோன்ஸில் வந்து எந்த டேமேஜும் இல்லை. பேக்கேஜிங்கும் நீட்டாக இருந்தது. உள்ள ப்ராடக்ட்டும் வந்து பர்ஃபெக்டாக கொடுத்துருந்தாங்க, எந்த டேமேஜும் இல்லாமல். அந்த ட்ரைபாட் கிளிப்ஸோட வீடியோ லிங்க்கு வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு வேணுன்னா பாருங்கள். உள்ளே வந்து பிளாக் கலர் பாக்ஸில் ஹெட்ஃபோன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து 8 கலர்ஸ் இருக்குது. நான் வந்து பிளாக் கலர் சூஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஹெட்ஃபோன்ஸ் வந்து நான் கேமிங்காகவும் ரொம்ப வந்து சவுண்ட் எஃபெக்ட்ஸ்லாம் பயங்கரமாக இருக்கணும் அந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணிலாம் வாங்கலை. இது ஜஸ்ட் வந்து ஒரு நார்மல் யூஸ்க்காக தான் வாங்கினேன். பட் சவுண்ட் எஃபெக்ட்ஸ்லாம் வந்து சூப்பராக இருந்தது. இதை நீங்கள் ரொம்ப நேரம் யூஸ் பண்ணாலும் வந்து உங்களுக்கு காது வலிக்கிறது அந்த மாதிரிலாம் இல்லை. காதுலேருந்து கீழே விழுகிறது அந்த மாதிரி இல்லாமல் கம்ஃபர்டபுளாக இருக்குது. இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணதும் உள்ளே வந்து இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் ட்ரே மாதிரி இருக்குல்ல, அதுக்குள்ளே வந்து ஹெட்ஃபோன்ஸ் வச்சுருந்தாங்க. இது வந்து ஹெட்ஃபோன்ஸ் போட்டு வச்சுக்கிறதுக்கு இதிலேயே ஒரு பவுச் கொடுத்துருந்தாங்க. இது வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தப்பையும் இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் கூட வந்து இந்த பவுச் இருக்கும் அப்படின்னு அவங்க போடல. பட் வந்து இது நல்லா இருந்தது. நீங்கள் ட்ராவல்லலாம் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா இதுக்குள்ளே போட்டு நீங்கள் பேக்கில் சேஃபாக வச்சுக்கலாம். இந்த ஹெட்ஃபோன்ஸோட ஒயர் வந்து டேங்கிள் ஃப்ரீ தான். பட் இருந்தாலும் நீங்கள் பேக்குள்ளே போட்டு எடுக்கும்போது டேமேஜ் ஆகாமல் இருக்கும் நீங்கள் இந்த பவுச்சில் யூஸ் பண்ணிங்கன்னா. அதுக்கப்புறம் ஹெட்ஃபோன்ஸோட மாடல் வந்து இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இதில் அந்த பேக் சைடில் வந்து லெஃப்ட் ரைட் அந்த மாதிரி மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த இயர்பட்ஸும் வந்து சாஃப்டாக கம்ஃபர்டபுளாக இருந்தது. இந்த ஒயர்ஸ் எல்லாம் வந்து ரொட்டேட் பண்ணி இந்த மாதிரி வெல்க்ரோ கொடுத்துருந்தாங்க. நீங்கள் திரும்ப வந்து இந்த மாதிரி பேக்குள்ளே வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் திரும்ப இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணும்போது வால்யூம் ரைஸ் ஆச்சு. அப்புறம் கால்லாம் நீங்கள் வருது அப்படின்னா நீங்கள் இதை ப்ரெஸ் பண்ணி அட்டன் பண்ணிக்கலாம். இந்த ஹெட்ஃபோன்ஸ் யூஸ் பண்ண வரைக்கும் சவுண்ட் குவாலிட்டி சூப்பராக இருந்தது. நீங்கள் காலில் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் வந்து வாய்ஸ்லாம் பிரேக் ஆகாமல் கிளியராக இருந்தது. எக்ஸ்ட்ரா இயர்பட்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ஹெட்ஃபோன்ஸில் இருக்க இயர்பட்ஸ் வந்து ஏதோ டேமேஜ் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் இந்த இயர்பட்ஸை வந்து சேஞ்ச் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து சேம் சைஸில் தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து 1 இயர் வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து போட் பிராண்டோட ஒரு புக்லெட் மாதிரி கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து எம்ஐ டீம் கிரிக்கெட் பிளேயர்ஸ்லாம் இருந்தாங்க. போட் கம்பெனியோட மற்ற ப்ராடக்ட்ஸோட இமேஜும் வந்து இதில் ஆட் பண்ணியிருந்தாங்க. பேசிக்காக வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பர்பஸ்க்காக பண்ணியிருந்தாங்க. இந்த ஹெட்ஃபோன்ஸ் வந்து கொடுத்த அமௌண்ட்க்கு ஒர்த்தாக தான் இருந்தது. அதோட சவுண்ட் குவாலிட்டியிலேருந்து இயர்பட் சாஃப்டாக இருந்தது. உங்களோட இயரில் வந்து ரொம்ப பெயின் இருக்காது. நீங்கள் ரொம்ப நேரம் ஹெட்ஃபோன்ஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்கனாலும் அந்த அளவுக்கு பெயின் இருக்காது. வால்யூமும் வந்து நான் கம்மியாக வச்சு யூஸ் பண்ணும்போதே எனக்கு கிளாரிட்டிலாம் பர்ஃபெக்டாக இருந்தது. இந்த ஹெட்ஃபோன்ஸோட லிங்க்கும் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்ததுக்கு தேங்க்யூ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.